இப்போ 4G சிம் கார்டு டியூவல் லென்ஸ் வைஃபை சிசிடிவி கேமரா கஸ்டம் பிளேஸ்ல இன்ஸ்டால் பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட். இதுக்குள்ள சிம் கார்டு மெமரி கார்டு ரெண்டுமே இதுக்குள்ள போட்டுக்கலாம். இது வந்து டியூவல் லென்ஸ் தான். டெக்னீஷியன் நம்ம ஆஃபீஸ்ல இருந்து நேரா கிளம்பிட்டாங்க, சைட்டுக்கு போயிட்டாங்க. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு. கஸ்டமர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இந்த 4G சிம் கார்டு கேமரா தான் எல்லாருமே போடுறாங்க. பிளக் பாயிண்ட் எங்க இருக்கு? பிளக் பாயிண்ட்ல இருந்து நாங்க என்ன பண்றோம்னா அந்த லாஸ்ட்ல கேமரா போடுறோம். டியூவல் லென்ஸ்னால ஃபுல் கவரேஜ் கிடைக்கும்னு நேரா கேமரா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இது ஒரு ஃபிக்ஸட் லென்ஸ் இருக்கு. இன்னொரு லென்ஸ் அவங்க ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். கஸ்டமர் வந்து ஒரு ஃபிக்ஸட் லென்ஸ் வந்து எனக்கு என்ட்ரன்ஸ் கரெக்டாக தெரிகிற மாதிரி வைக்க சொன்னாங்க. இன்னொரு லென்ஸ் வந்து எப்படி வேணாலும் அவங்க ரொட்டேட் பண்ணி பார்ப்பாங்க. இது மாதிரி கேமரா உங்களுக்கு வேணா கால் பண்ணுங்க.